அடுத்தடுத்து சில நிமிடங்கள்லயே 2 பயங்கரமான எர்த்குவேக், பலாயிரம் பேர் இப்ப மண்ணுக்குள்ள இருந்திருக்காங்க. ஜூன் 24 அப்போ வெனின்சுவால 7.1 ரேஷியோல ஒரு எர்த்குவேக் வந்திருந்திருக்கு. அதோட சேர்த்து சில மினிட்ஸ்லயே 7.5லயும் ஒன்று வந்திருந்தது. அடுத்தடுத்து எர்த்குவேக்னால பில்டிங்ஸ் எல்லாம் நம்ம நேருக்கு நேரா அப்படியே இந்த வீடியோஸ்ல பார்க்கும்போது இடிஞ்சு போறது அப்படியே தெரியுது. 920 பேர் இறந்திருக்காங்க அப்படின்னும் 3000க்கும் மேற்பட்டவங்க அதிகப்படியான காயத்தோட இருக்காங்க. பலாயிரம் பேர் இன்னும் கண்டே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டோம். அதுல ஒரு அப்பா ஒருத்தவர் தன் மேல இருக்கிற ஒரு ரெஸ்கியூ டீம் கிட்ட சொல்றாரு, இழுக்காதீங்க, கீழே என்னோட பிள்ளைய என் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த எர்த்குவேக்ல இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டும் அடியாகுது. அதோட சேர்த்து கேப்டனான கராக்கஸும் அதோட கோஸ்டல் ரீஜியன் லாகுவேராவும் அடியாகுது. இந்த மாதிரி நேச்சர் டிசாஸ்டர்ஸ் நடக்கும்போது தான் பணக்காரன், ஏழை, நான் பெரியவன், நீ சின்னவன் அப்படின்றது எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எல்லாருமே காயப்படுறாங்க. அந்த மாதிரி சூழல்களெல்லாம் எல்லாரும் சமம்னு தெரிய வரும். அந்த மக்களுக்காகவும் வெனின்சுலாக்காகவும் ப்ரே பண்ணுவோம்.